வணக்கம், நான் விஜயகுமார். இது ஆல் இன் ஒன் ஜனா சேனல். இந்த வீடியோவில் நான் பார்க்க போகிறது இந்த 3 சுவிட்சு, 3 பேனல் போர்டு இண்டிகேட்டர் கம் வோல்ட்மீட்டர். இதை எவ்வாறு கனெக்ட் பண்ணுறது, ஒர்க் பண்ண வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நாம் முழுமையாக பார்க்க போகிறோம். இதுவரை நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் போடக்கூடிய வீடியோஸ் ஒன்றுக்கு ஒன்றே உங்களோட மொபைல் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தான வீடியோ தான். இதை நான் முழுமையாக மேப் பண்ணி போகிறதுக்கு காரணம், புதிதாக இந்த ஃபீல்டுக்கு வர்றவங்க இதை கற்றுக்கலாம். இதை எப்படி டெர்மினேஷன் பண்ணுறது, எப்படி ஒர்க் பண்ண வைக்கிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். ஏற்கனவே இந்த ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு எல்இடி இண்டிகேட்டர் வோல்ட்மீட்டர் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அடுத்தடுத்த வேலைகளில் இதை பயன்படுத்தலாம். இந்த வோல்ட்மீட்டரை ஏன் பயன்படுத்தணும் அப்படின்னு கேட்டாக்க, 3 ஃபேஸ் ஒரு வீட்டில் வாங்கியிருக்காங்க, அல்லது இண்டஸ்ட்ரியிலும் சரி வீட்லேயும் சரி 3 ஃபேஸ் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொன்னாக்க 3 ஃபேஸ்லையும் சேம் வோல்டேஜ் அப்படிங்கிறது வர்றது கிடையாது. உள்ள 230 வரும், உள்ள 210 வரும், உள்ள 190 கூட வரும். இந்த ஹெல்த்தி ஃபேஸை நாம் பயன்படுத்துறதுனால கரண்ட் லாஸை குறைக்கலாம். ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னு சொன்னாக்க, அந்த ஹெல்த்தி ஃபேஸில் இந்த வாட்டர் ஹீட்ரு, அயன் பாக்ஸு இந்த மாதிரிலாம் நம்ம யூஸ் பண்ண சொன்னாக்க அதோட முழுமையான நாம் பயன்படுத்த முடியும். அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்க, இந்த வோல்ட்மீட்டர் வைக்கிறதுனால பார்த்தீங்கன்னாக்க நமக்கு என்ன வோல்டேஜ் தான் கிடைக்குது அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கலாம். நம்ம எண்டில் நம்மளோட டெர்மினலில் என்ன வோல்டேஜ் இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். இந்த சுவிட்ச் போர்டை டெர்மினேஷன் பண்ணக்கூடிய இடத்துல மட்டும் அது எவ்வாறு டெர்மினேட் பண்ணணும், அதாவது இந்த சுவிட்ச் போர்டில் இந்த சுவிட்சுக்கும் இந்த இண்டிகேட்டருக்கு இடையில் எவ்வாறு டெர்மினேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பேசி ரெக்கார்ட் பண்ணி இந்த வீடியோவில் போடுறேன். அதுபோல் இந்த சுவிட்ச் போர்டை டிபியில் கனெக்ட் பண்ணுறதையும் அந்த இடத்துல மட்டும் பேசி ரெக்கார்ட் பண்ணி நான் போடுறேன், எவ்வாறு கனெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. மற்றபடி இடையில மியூசிக் தான் வரும். இந்த ஃபீல்டுக்கு புதுசாக வர்றவங்க, கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறவங்க டெர்மினேஷன் செய்யக்கூடிய இடத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக ஒரு முறைக்கு 2 முறை பாருங்கள். இதை ரொம்ப ஈஸியாக கனெக்ட் பண்ணலாம், டிபிலையும் டெர்மினேட் பண்ணலாம். நீங்கள் முழுமையாக பாருங்கள் இந்த வீடியோவை.
டெர்மினேஷனை முடிச்சாச்சு. இந்த வயரிங்கை நாம் பார்க்கலாம். இது ஆர் ஃபேஸுக்கான வயரு, ரெண்டாவது இருக்கிறது ஒய் ஃபேஸுக்கான வயரு, மூணாவது பி ஃபேஸுக்கான வயரு. இங்கே பாருங்கள், ஆர் ஃபேஸை எடுத்து ரெட் கலரில் இருக்கக்கூடிய இண்டிகேட்டர் கொடுத்துருக்கேன், ஒய்யை எடுத்து க்ரீனில் கொடுத்துருக்கேன், அந்த ப்ளூ கலர் வயர் எடுத்து அந்த எல்லோவில் கொடுத்துருக்கேன். இது மாற்றி கொடுத்துருக்கேன். அதை பற்றி ஒன்றும் இல்லை, 3 ஃபேஸ்க்குள்ள வோல்டேஜை நான் பார்க்க போகிறோம், அவ்வளோதான். அதுபோல் நியூட்ரல் வயரை பார்த்து சொன்னால் காமனாக லிங்க் பண்ணியிருக்கேன். ஓகேவாங்க, 3 ஃபேஸ் இன்கம்மு, ஒரு நியூட்ரலை காமனாக இண்டிகேட்டரை பூரா லிங்க் பண்ணிட்டேன். இப்போது அடுத்ததான் டிபிக்கு பக்கத்தில் இந்த போர்டை நான் ஃபிக்ஸ் பண்ண போகிறேன். அதையும் பாருங்கள். கடைசியில் டிபியில் டெர்மினேஷன் பற்றி கடைசியில் வரும், அதையும் பாருங்கள்.
டிபி டெர்மினல்ஸை பொறுத்தவரை நியூட்ரல் வயரை நியூட்ரல் பாரில் லிங்க் பண்ணிடுறோம். இந்த RYB அப்படிங்கிற 3 ஃபேஸையும் இதில் உள்ள RYB அப்படிங்கிற MCBயில் நாம் லிங்க் பண்ணுறோம். ஜஸ்ட் ஒன்றுலங்க, இதில் மேலே இருக்க ட்ரூ போர்டு, அதுக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய 3 சிங்கிள் போல் MCBயில் SPMCBயில் கனெக்ட் பண்ண போகிறோம். R ஃபேஸை ரெட் ஃபேஸ்க்குள்ள MCBலையும், அடுத்த வயரை ஒய் ஃபேஸ்க்குள்ள MCBலையும், மூணாவது வயரை B ஃபேஸ்க்குள்ள MCBலையும் கனெக்ட் பண்ண போகிறோம். கனெக்ட் பண்ணிவிட்டு இதை ரன் பண்ணி பார்க்க போகிறோம். பாருங்கள். இதுவரை நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களோட மொபைலோட செல்ல ஒன்றுக்கு ஒன்றே வந்து சேரும். நன்றி.